எல்லாருக்கும் வணக்கங்க. என்னோட வீடியோவை பார்த்து இவ்வளோ நாள் வீடியோ போட்டதெல்லாம் பார்த்து நீங்கள் ரசித்து இந்த லைக்ஸ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க. இப்போ நம்ம வந்து அடுத்த சமையலாக நம்ம வந்து வீட்டில் நெய் எப்படி தயாரிக்கின்றதை பார்க்கலாங்க. நான் வந்து டெய்லி பால் காய்ச்சறதெல்லாம் எடுத்து ஆடையெல்லாம் எடுத்து போட்டு வைப்பேங்க. போட்டு வச்சுட்டு அதை ஒரு 4-5 நாள் ஆனதுக்கப்புறங்க அந்த ஆடையெல்லாம் நான் வந்து கொஞ்சம் தயிரை போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டுங்க. ஒரு நாள் வந்து நைட்டு வெளியில் வச்சுருவேங்க. வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா புளிச்சிருங்க. புளிச்சதுக்கப்புறம் நான் அதை எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சா கொஞ்சம் ஐஸ் ஆயிருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலாங்க, புளிச்சதுக்கப்புறம் ஐஸ் க்யூப்ஸ் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு அந்த காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா மத்து வச்சு கடைவாங்க. இப்போ நம்ம அந்த மாதிரிலாம் பண்ண வேண்டாங்க, நம்ம மிக்சிலேயே போட்டு கடைஞ்சிக்கலாங்க. இப்போ நல்லா புளிச்சிடணும் தயிர், ஆனால் அது அப்போ தான் நல்லா வெண்ணெய் உடனே வந்துடுங்க. இப்போ நான் ஐஸ் க்யூப்ஸ்லாம் போட்டு வச்சுருக்கேன். இப்போ எப்படி வெண்ணெய் வருதுங்கிறத நம்ம பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், மிக்சியில் ஊற்றி வச்சுருக்கேன் நான். இப்போ நம்ம வந்து எப்படி அடிக்கலாம்ன்றதை காட்டுறேங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த மிக்சியில் வந்து போட்டு நல்லா நிறுத்தி போட்டு வச்சுருக்கேங்க. இப்போ எல்லாம் ஃபுல்லாக அடித்து முடிச்சிட்டேன். இது வந்து ஒரு 2-3 நிமிஷம் ஓட்டினீங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், வெண்ணெய் வந்துருச்சு. இப்போ அந்த இடத்துலலாம் ஒரு மாதிரி திரியாக தெரியுங்க வெண்ணெய் வந்துருச்சுன்னா. இப்போ பாருங்கள் நெய் ரெடி ஆகிடுச்சு, மேலெல்லாம் வந்துருச்சுங்க. இதுதான் கரெக்ட் ஸ்டேஜுங்க. இப்போ எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம காய்ச்சணுங்க. காய்ச்சி வடிகட்டி வச்சுட்டோம்னா நல்லா சுத்தமான வீட்டு நெய் கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. இப்போ என்ன பண்ணணுமோ ஒரு கரண்டி எடுத்து நல்லா இப்படி பண்ணணும். என் கையிலையும் பண்ணலாங்க. இது ஒரு சிலருக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், அதனால் வந்து இப்படி பண்ணிக்கலாங்க. தனியாக வந்துடுங்க. எடுத்து வச்ச ஆடையில் வந்து நெய்யுங்க. அது அந்த மோரையும் நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. இதுவும் வந்து நமக்கு நல்ல யூஸுங்க. இப்போ டெய்லி நம்ம வந்து இந்த ஆடையெல்லாம் போட்டு சாப்பிட்டா உடம்புக்கும் ஆகாது. இதை நம்ம ஏதாவது ஒரு ஸ்வீட்ஸோ இல்லை இந்த பொங்கல் அந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிடும் போது அதை யூஸ் பண்ணிக்கலாங்க. நமக்கும் திருப்தியாக இருக்குங்க. நம்ம வீட்டில் செஞ்ச நெய், அதனால் வந்து இதை சாப்பிடும்போது நமக்கும் சந்தோஷமாக இருக்குங்க. வீட்டில் நல்ல மனமாக இருக்குங்க. இப்போ பாருங்க, நல்ல பபிள்ஸ் வருது. வரட்டும். இது வந்து ஸ்டேஜ் நல்ல கரெக்டான ஸ்டேஜ் கிடையாதுங்க. இன்னும் காய்ச்சணும். நெய் கரெக்டாக பிரிஞ்சு வருங்க. அப்படி உங்களுக்கு டெய்லி இந்த 4 நாளைக்கு ஒரு வாட்டி காய்ச்சறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு எடுத்து வச்சுட்டு நீங்கள் காய்ச்சலாம். இப்போ உங்கள்கிட்ட எப்படி காட்டுறதுங்கிறதுக்காக நான் செஞ்சு காமிச்சிருக்கேங்க. 10 நாளைக்கு நீங்கள் எடுத்து வச்சு வெளியில் எடுத்து வச்சு அதுக்கப்புறம் குளிக்க வச்சு அப்புறம் நீங்கள் நெய் காய்ச்சலாங்க. அந்த மாதிரியும் பண்ணலாம். கொஞ்சமாக உங்களுக்கு காய்ச்சறதுக்கு கொஞ்சமாக இருக்குது அப்படின்னீங்கன்னா 10 நாளைக்கு ஒரு வாட்டி கூட இந்த மாதிரி நீங்கள் ஆடையை வெளியில் எடுத்து வச்சு நீங்கள் பண்ணலாங்க. நல்லா நெய் கரெக்டாக காஞ்சிருச்சுங்க. இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இப்போ இந்த நேரத்துக்கு நீங்கள் 2 உப்பு கல் போடுங்க. கல் உப்பு இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சம் போடுங்க. போட்டிங்கன்னா நெய்யோட டேஸ்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்குங்க. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணலாங்க, நம்ம வந்து மோர் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் ஒரு 5-6 சொட்டு அப்படி விடலாங்க. அப்போ வந்து நல்லா நெய் நல்லா மணக்குங்க. காய்ச்சும் போதே நெய் நல்லா மணக்குங்க. அவ்வளோதான். இப்போ வந்து இது ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இதில் வந்து வடித்து வச்சிடலாங்க. இருந்துக்கோங்க. அடிமண்டெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் இதிலே நின்றுக்கோங்க. இப்போ சுத்தமான நெய் வந்து
உங்களுக்கு நம்ம வீட்லேயே எப்படி இவ்வளோ சுத்தமான நெய் தயாரிக்கலான்றதை பார்த்துருக்கோங்க. இப்போ இதே மாதிரி நீங்களும் வீட்டில் வந்து பால் ஆடையெல்லாம் எடுத்து வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனையும் அழுத்துங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஈரோடு அம்மாச்சி சமையல்.